ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு RM சூப்பர் சமையல் விளாக். இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டுன்னு. இந்தமாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொல்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நீங்கள் கரெக்டாக போட்டாவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதில் எதுவுமே மாற்ற வேண்டியது இல்லை. நம்ம அந்த வேக வச்சு போகிறதெல்லாம் நீங்கள் அதே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மசாலாலாம் நம்மளுக்கு அந்த கானில் போய் நல்லா ஒட்டும். இது வந்து மக்காச்சோளம் பிஞ்சு தாங்க நம்ம பேபிகார்ன் சொல்கிறது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பேபிகார்ன் போட்டு ஒரு பக்கோடா ரெசிபி தான் பண்ண போகிறோம் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 7-8 பீஸ் இருக்குது. நம்ம தேவைன்றதை நம்ம எடுத்துக்கின்னு மீதி நம்ம இன்னொரு டைம் செஞ்சுக்கலாம். இதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு 5 தான் எடுத்திருக்கோம். இதை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 2 சைடுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சைஸ் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணணும். இதுமாதிரி ட்ரையாங்கல் சைஸில் நம்ம கட் பண்ணால் தான் பக்கோடா சாப்பிடும் போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு சைஸு. நம்ம அதுமாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே கட் பண்ணிட்டோம் இந்த சைஸுக்கு. இப்போ இதை வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துடலாம். வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த தண்ணியில் நம்ம ஒரு 5 நிமிஷம் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். நம்ம அது வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மசாலா கலந்துக்கலாம். அந்த பேபிகார்னுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். நம்ம வந்து கலரெல்லாம் எதுவும் சேர்க்கல. இது காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான். இதுவே நல்லா கலர் கொடுக்கும். உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது நம்ம கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன்லலாம் மிக்ஸ் பண்ண வேண்டாம், கையில் மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போவே பாருங்கள், நம்மளுக்கு அந்த மிளகாய்த்தூள் வந்து நல்ல கலர் வந்துருச்சு. நம்ம இதில் கலர் பொருளெல்லாம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள்ன்றதுனால நம்மளுக்கு காரமும் கொடுக்கும், கலரும் நல்லா கொடுக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, அதிகமாகலாம் சேர்க்கக்கூடாது. நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கெல்லாம் பிசையக்கூடாது. இப்போ இந்த பதத்துக்கு போதும். இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்த பேபிகார்ன் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம வேக வச்சு எடுத்தது அது சேர்த்துக்கலாம். நல்லா ஆறினதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். நம்ம ஏன் வேக வச்சு சேர்க்கணும்னா அப்போ தான் அந்த மசாலா போய் நல்லா உள்ளே ஊறும். அதனால தான் நம்ம அப்படியே சேர்த்துனா மசாலா மேலே மட்டும்தான் நல்லா ஊறும், உள்ளே போய் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கொடுக்காது. சாப்பிட்றப்போ நச்சுக்குன்னு இருக்கும். அதனால தான் நம்ம ஆஃப் பாயில் எடுத்துகிட்டு தான் நம்ம மசாலா போடணும் எப்பயுமே. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஊற வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சுட்டோம். எண்ணெயும் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு முன்னாடி அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பேபிகார்னை சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருந்தால் நம்ம இந்த இது போடும் போது மசாலா மட்டும் சீக்கிரமாக தீஞ்சிரும், உள்ளே வேகாது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதி அடங்குனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ மிக்ஸ் பண்ணால் மசாலா தனியாக அந்த கார்ன் தனியாக வந்துடும். அதனால் நம்ம இது கொஞ்சம் கொதி அடங்குனதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதி அடங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கலரே சேர்க்கல, ஆனால் கலர் பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்தமாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தாங்க நம்ம சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸை செய்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லியும் புதுசாக ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் இந்தமாதிரி சர்ப்ரைஸாக செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்தமாதிரிலாம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது. ஒரு 5 நிமிஷத்து வேலை தாங்க. ரொம்ப நேரம் இது ஊற வைக்கணும், இது பண்ணணும், அரைக்கணும் அப்படிலாம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க. நம்ம அரிசி மாவு, கடலை மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு,
அதுக்கப்புறம் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கிற பொருள் தாங்க. அதை வச்சு நம்ம சிம்பிளான ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பண்ணுறோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நம்ம சேனலில் இதுக்கப்புறம் புதுசாக நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபியெல்லாம் போடுறோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஒவ்வொன்றா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வரதுனால எண்ணெயை விட்டு மேலே வருது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், ரெடி ஆகிடும் சூப்பரான பேபிகார்ன் பக்கோடா. நம்ம கார்ன்ஃப்ளவர் வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. நம்ம மசாலாலாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் கார்ன்ஃப்ளவர் சேர்க்கணும். அப்போ தான் மொறுப்பு தன்மை நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டே எல்லா மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அது அந்த மொறுமொறுப்பு நம்மளுக்கு அவ்வளோ கிடைக்காது. நம்ம லாஸ்ட்டாக எண்ணெயில் போகிறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணிட்டு போட்டால் ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பாக வரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பேப்பரில் வச்சுட்டு அந்த ஆயிலெல்லாம் வெடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொடுக்கலாம். பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேபிகார்ன் பக்கோடா ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டுன்னு. சாப்பிடும் போதும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இந்தமாரி அழகாக ப்ரெசென்ட் பண்ணி கொடுத்தா பசங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கும் போதே இன்னும் சாப்பிட்ணுன்னு ஆசை வரும். நீங்கள் இந்தமாரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு கமெண்ட்டுமே எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.